ஹலோ வணக்கம் மக்களே, குட் மார்னிங். ஆக்சுவலாக நம்ம லாஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் வந்து சரியாக கண்டென்ட்டும் போடாமல் இருக்கோம். இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா நம்ம டெக்னிக்கலாக கொஞ்சம் கண்டென்ட் போடலான்னு இருக்கேன். டெக்னிக்கலாக அப்படி என்ன கண்டென்ட் அப்படி தான் நீங்கள் கேட்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க. டெக்னிக்கலானா வந்து தான் என்னுடைய சைட்டு ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு வீடியோவாக ஷோ பண்ணுறேன். ஆக்சுவலாக இப்போ வரக்கூடிய இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓஎஃப்சி, ஆப்டிக்கல் ஃபைபர் இந்த மாதிரி ஜென்ரேஷன் தான் வரப்போகுது. காப்பர் கேபிள் தவிர்த்து இந்த மாதிரி ஓஎஃப்சியாக தான் வரப்போகுது. ஸோ அந்த ஓஎஃப்சி வந்து பார்த்தோன்னா எப்படிலாம் ஒரு கேபிள் கட் ஆனால் எப்படி ஸ்லைசிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஷோ காட்ட போகிறேன். ஜஸ்ட் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஆக்சுவலாக இதுதான் ஸ்லைசிங் மிஷினு. இந்த ஸ்லைசிங் மிஷினுடைய பாக்ஸு இதோட ப்ரைஸ் என்னென்னா இருக்கும்? 150னா 1,50,000 இந்த ஸ்லைசிங் மிஷினோடது. இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் இதில் நான் மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இது ஐபி ஆனால் அது ஐபி சொல்யூஷன் ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் கட்ரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் கேபிள் ஸ்லீவ் இருக்கு இல்லையா, மேலே வந்து ஸ்லீவ் பண்ணுறது ஸ்லீவ் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே கோரும் இருக்குது. இதுனா க்ளீவர்னா கட்டிங், அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீவர் சொல்லிட்டு ஒரு கட்டிங் மிஷின் ஒன்று இருக்கான். அந்த கட்டிங் மிஷினை கொஞ்சம் பார்க்கலாமா? நான் அது கொஞ்சம் ஷோ பண்ணுறீங்களா? எப்படி கட் பண்ணுறாங்க பார்த்தோன்னா ரொம்ப இந்த கோர் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுங்களா? ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இது ஆக்சுவலி கண்ணாடின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்டிக்கல் ஃபைபரை ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இது பேர் என்ன? க்ளீவர் கட்டுறோம். இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இது இப்படி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆக்சுவலாக இந்த 2 கேபிள் வந்து பார்த்திங்கன்னா இது வருதுங்க இல்லையா, அந்த 2 கேபிள் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுச்சு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஒரு பேட்ச் பேனல் மாதிரி போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம ஸ்லைசிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோரில் எத்தனை கேபிளாக இருக்கும்? 4. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 கோர் இருக்குது இந்த இதுக்குள்ளே. இவர் அந்த கட்டரை வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு ராய் சொல்லுங்கள். இங்கே ஐபியை போட்டு தொலைகிறோம். ஃபஸ்ட்டு எதுக்காகனா அதுக்குள்ளே வந்து கோருக்குள்ளே டஸ்ட்டு எதனா இருக்கக்கூடாது. டஸ்ட்டு எதனா இருந்துச்சுன்னா அந்த லைட்டிங்கோடைய சென்சிட்டிவ் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒழுங்காக ட்ராவல் ஆகாது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணுறோம். இந்த கோரை கட் பண்ணிவிட்டு இது என்ன பாக்ஸ்னால் இது இந்த மிஷின் பேர் என்ன? ஸ்லைசிங் மிஷின். இந்த ஸ்லைசிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஸ்லைசிங் பண்ணுறோம், ஒரு பக்கம் கோரை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பக்கம் இன்னொரு கோர் போட போகிறோம். ஆக்சுவலாக 2 கோரை வந்து இதுக்குள்ள ஹீட் ஆகி அதிலே ஜாயின் ஆகிடுவானா அது? ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸிங்கு அந்த இது இன்ஸ்டாலேஷன் இருக்குது இல்லையா, 2 கோரை வந்து இதில் பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகும், ஹீட்டில் வந்து மெல்ட் ஆகும். அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. ஓகே, அட்டாச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு கோர்.
ஆக்சுவலாக நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நிறைய அளவுகள் பார்க்க முடியாது. இதில் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு மைன்யூட்டாக எம்எம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பார்த்து தான் வச்சுருக்காங்க. இது வந்து இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா, அப்கமிங்கில் அதாவது வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைசிங் பண்ணுறதுக்கு காப்பர் கேபிள்லாம் கட் ஆகிடும். இது கூட நெக்ஸ்ட்டு ட்ரிபிள் இ படித்தவங்க, இசி படித்தவங்களாம் வந்து சப்போஸ் லைன் பார்க்கணுன்னா இப்படி ஸ்லைசிங் மிஷின் ஒன்று இருக்குன்ற மாதிரி தெரியணும்ல அவங்களுக்கு. ஆக்சுவலி இது வந்து 6th, 5th, 7th, 8th அந்த 3 செமஸ்டரில் இது வரும். அவங்களுக்கு இசி டிபார்ட்மெண்ட்டும் ட்ரிபிள் இசி டிபார்ட்மெண்ட்டும் காமனாக இது ஒரு சப்ஜெக்டாகவே வரும், ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள். ஸோ இது அவங்களுக்கு இந்த ப்ராக்டிக்கல் நாலேஜாக கொஞ்சம் இதுவாக இருக்கும்ல இது. கட்டிங் வந்து ரவுண்டாக வரணும். அந்த வந்தால் தான் அது ஜாயிண்டிங் வந்து பக்காவாக இருக்கும். ஓகே ஓகே. அது கட்டிங் பண்ணி அதில் உட்கார வைக்கணும். உட்கார வச்சுட்டோன்னா ரெண்டும் ஹீட் ஆகி அது மெல்ட் ஆகி இப்போ அதனுடைய ப்ராசஸிங் நடந்துட்டுருக்கு. ஓகேண்ணா. 3வது பேர் அடிச்சிட்ருக்காரு. அடுத்தது 4வது பேர் அடித்தோடனே அப்பா. ஓகே ஓகே. ஆக்சுவலாக இதில் டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் அதாவது கோர் போயிட்டு ரிட்டன் வருமா அது? ஆமாங்க, ரிட்டன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 கோரும் முடிச்சிட்டோம். இப்போ 4 கோர் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர் ஒன்றும் டச் ஆகாமல் இருக்கிறது வந்து ஸ்லீவ் போட்டிருக்கோம். ஸ்லீவ் போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதை ஹீட் பண்ண போகிறோம். எதுக்காகனா அந்த ஹீட் அந்த ஸ்லீவ் எதுக்காக போகிறோன்னா மழையோ தண்ணியோ வேறு எது வந்து பார்த்திங்கன்னா ட்ராப்ஸ் இல்லாமல் வரத்துக்காக இதோ போகிறாரு பாருங்கள். அந்த கோரை வந்து காமனாக அந்த கனெக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த பேட்ச் வந்து கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஹீட்டை போடுறாங்க. இது எவ்வளோ டிகிரி செல்சியஸில் ஹீட் ஆகும்? அதில் வந்து 90 டிகிரி ஆகும். 90 டிகிரி செல்சியஸ். இன்னும் 10 டிகிரி இருந்துச்சுன்னா சுடுதண்ணி காய வைக்கலாம் போல இது. ஓகே, இங்கே வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கைக்க வச்சு பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிட்டு இந்த ஸ்லைடிங் மோடு எல்லாம் இருக்குங்களா தெரியும். இந்த கோரோட திக்னஸ் ஹீட்டோட மோடு எல்லாமே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹீட் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், ஒர்க் இதில் முடிஞ்சிச்சு. இப்போ அதுக்குள்ளே பேட்ச் கேபிள் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான்.